பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தூண்டுதலின் பெயரில் அக்கட்சியினர் ஆபாச வீடியோக்களை அனுப்பியும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் கொலை மிரட்டல் விடுப்பதாக கூறி தமிழர் முன்னேற்றப் படை கட்சியின் தலைவர் வீரலட்சுமி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். என்ன அச்சுறுத்தணுன்றதுக்காக, எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தணுன்றதுக்காக தொடர்ந்து பாஜகவுடைய ஆதரவாளர்கள், பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தூண்டுதலின் பேரிலும், மாலினி ஜெயச்சந்திரன் அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் என்னுடைய கைபேசி எண்ணுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு இழிவாக பேசுவதும், ஆடியோவில் இழிவாக அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசி எனக்கு ஆடியோ பதிவு பண்ணி அனுப்புறதும், தொடர்ந்து ஆபாச வீடியோ, அருவருக்கத்தக்க ஆணும் பெண்ணும் நிர்வாணமாக உடல் உறுக்கலாம் அருவருக்கத்தக்க ஆபாச வீடியோவை எனக்கு அமைச்சிருக்கிறாங்க. பாஜகவுடைய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க வாங்கி குவிச்சு வச்சிருக்க கருப்பு பணத்தில் வாங்கி குவிச்ச சொத்துக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அவங்கள கட்சி ரீதியாக ஏன் மாலினி ஜெயச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்கல? இது சம்மந்தமாக அண்ணாமலை அவர்களுக்கும் அந்த கருப்பு பணத்துக்கும் அண்ணாமலை அவருக்கும் தொடர்பு இல்லைன்னா அண்ணாமலை நான் கேட்குற கேள்விக்கு ஏன் பதில் சொல்ல? கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்கிறதுக்கு திராணி இல்லாத அண்ணாமலை தொடர்ந்து நான் சொல்லும் அந்த கேள்வியை மறுதளிச்சுன்னு போயின்னு இருக்காரு. இன்றைக்கி கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நான் MBA ஃபைனான்ஸ் படிச்சிருக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ நான் சொல்கிறேன், இந்த 5000 கோடி கருப்பு பணத்துக்கான அந்த டீட்டெயில் நாட்டு மக்கள் மத்தியில் வெளியிடலாம் இல்லையா? தொடர்ந்து நான் கேள்வி எழுப்பின்னு இருக்கேன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.